நிச்சயமாகும். யோகியானவன் பிரம்மச்சாரியான நிலையில் இருக்க வேண்டும். இதயத்தில் உள்ள பரமாத்மா விஷ்ணுவை தியானிக்க வேண்டும். விஷ்ணுவை பரம இலக்காக வைத்து தியானம் செய்ய வேண்டும். அதுல அமரும் நிலை, மனம், பிரம்மச்சரிய விரதம் செயலால், வாக்கால், மனதால், இந்த மூன்றாலையுமே பிரம்மச்சரிய விரதத்தை கடுமையாக கடைபிடிக்க வேண்டும். தியானம் 4 கரங்கள் கொண்ட அழகான பரமாத்மாவை தியானம் செய்ய வேண்டும். விகதபி அப்படின்னா கிருஷ்ண உணரில் முழுமையாக இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. இதையே மாற்றி சொல்லணும்னா கிருஷ்ண உணர்வில் நாம் முழுமையாக இருந்தா அதுவே அச்சமற்ற நிலைக்கான ஒரே அடிப்படை. அடுத்து 6.15 பாத்தீங்கன்னா, இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். அதாவது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான பக்தி யோகத்திலையும் அந்த ஞான யோகத்திலையும் தியான யோகம், தியான யோகம், தியான யோகத்துல சில நேரங்கள் நம்ம ரொம்ப கரெக்டா இல்லைன்னா சில நேரத்துல வீழ்ச்சி அடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பாத்தீங்கன்னா விஸ்வாமித்திர முனிவர் அந்த மேனகாவை பார்த்து வீழ்ச்சி அடைந்தார் சொன்னீங்க பிரபுஜி. ஹூ இஸ் எ பர்ஃபெக்ட் யோகி? கிருஷ்ண உணர்வில் ஸ்திரமாக இருப்பவர் தான் ஒரு பர்ஃபெக்ட் யோகி. இந்த யோகத்தின் நோக்கம் நாம் எதுக்காகனா ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்காகத்தான் அந்த யோகத்தை நாம பயிலுகிறோம். ஆரோக்கியத்திற்காகவோ அல்லது ஜட வசதியை பெருக்கிக் கொள்வதற்காகவோ, உடற்பயிற்சிக்காகவோ அல்லது சித்திகளை பெறுவதற்காகவோ, சூன்யவாதி இந்த மாதிரியான நோக்கத்திற்காக நாம் இந்த யோகத்தை பயிலக்கூடாது. கர்ம யோகம் பார்த்தீங்கன்னா பலன்கள் மற்றும் கடமைகளில் பற்றுதல் கிடைக்கும். ஞான யோகத்தை பயில்வதால் துன்பங்களில் இருந்து தப்பிப்பதற்காக ஆசைப்படுதல். அஷ்டாங்க யோகத்தை பயில சித்திகளை பெறுவதற்காக அஷ்டாங்க யோகத்தை பயில்வது. மேற்கண்ட வழிமுறைகளில் பின்பற்றி இந்த கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகத்தை பயின்றால் வீழ்ச்சி அடைய வாய்ப்பு உள்ளது. எனவே நாம் கிருஷ்ணரை இறுதியாக கொண்டால் அதுவே பக்தி யோகமாக கருதப்படுகிறது. அப்புறம் 6.16 அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்றார், எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. மாமிச உணவு, புகைப்பிடித்தல், மது அருந்துதல், பகவானுக்கு படைக்காத உணவுகளை உண்ணுதல், இதெல்லாம் நமக்கு தமோ குணத்தையே கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் பிரச்சனை. ஹரே கிருஷ்ணன். தேங்க்ஸ் பிரபுஜி சமரைஸ் பண்ணதுக்கு. ஹரே கிருஷ்ணன். இப்போ நம்ம 6.17 ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ ஷேர் பண்றேன். ஓகே, இப்போ நம்ம இந்த 6.16, 17 இதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை என்னன்ட்டு. அதில் தான் 6.16 போன செஷன்ல பார்த்தோம். பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணாரு. எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்ணுகிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகிறானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம் டீட்டெயிலா. என்ன காரணம்? பிகாஸ் அதிகமாக உண்டால் என்ன ஆகும்? அவனுக்கு தமோ குணத்துல போகும். அதே மாதிரி குறைவாக உண்டா என்ன ஆகும்? உடம்புல சத்து தான் இருக்கு. அப்போ ஃபோக்கஸும் பண்ண முடியாது. ஸோ நம்ம பிரசாதத்தை அருளுக்கு அளித்து நம்ம சாத்விக் ஃபுட் எல்லாம் உண்ணும் என்றால் நமக்கு மைண்டு அலர்ட்டாக இருக்கும். நமக்கு இந்த கீழ் குணங்கள் இருக்கு இல்லையா, தமோ குணம் இல்லை ரஜோ குணத்துக்கு நம்ம செல்றதுக்கு வாய்ப்பை குறைக்கலாம். அதே மாதிரி தான் உறங்குகின்றவன். இப்போ ரொம்ப ஒரு
உறங்குகின்றவன் என்ன லேசியா இருப்பான் இல்லையா? ஸோ தமோகுணத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து சரியில்லை. அதே மாதிரி குறைவாக உறங்கின இப்போ வந்து ஆனா நீங்க வந்து கேட்கலாம், பிரபுபாதர்லாம் குறைவான சமயம் தானே உறங்கினாருன்ட்டு. அவர்லாம் பெரிய உன்னத ஆத்மா. நம்ம அவங்களெல்லாம் இமிட்டேட் பண்ண முடியாது. நம்ம வந்து சாதாரண நிலையில் இருக்கிறவர்கள் எப்படின்னா, உடம்புக்கு தேவையான அளவுக்கு உறங்க வேண்டும். அப்பதான் நமக்கு உடம்புக்கு அந்த சராசரி அந்த ரெஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தால் தான் உடம்பு வந்து மீண்டும் ரீஜெனரேட் ஆகும். அது இல்லைன்னா என்ன ஆகும்னா அப்படி சோர்ந்து போடுவாங்க. ஸோ அதுவும் தவறு தான். ஓகே, அதிகமாக உண்டாலும் சோர்ந்து போவோம், குறைவாக உண்டாலும் சோர்ந்து போவோம். இது ரெண்டும் வந்து சரியான நிலை கிடையாது அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இப்போ நம்ம இதுவும் பார்த்துக்கலாம். 6.17 படிக்கலாம். ஸோ வாசிங்க 6.17. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. யுக்தாஹாரஸ்ய விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகா பவதி துக்கஹா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். 17 படிச்சுட்டா பிரபு? நம்ம இப்போ 17 தான் பார்த்தோம் இப்போ நம்ம இல்லையா? ஓகே பிரபு. ஸோ உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவு நீக்கிவிட முடியும். எதனால? நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்த முடியும். பிகாஸ் உண்ணுதல் வந்து இதுக்கு வாழறதுக்கு வேண்டியதான் உண்ணணுமே தவிர உண்ணுறதுக்கு வேண்டிய வாழக்கூடாது. அதே மாதிரி உறங்குதல் தேவையான அளவுக்கு. அதே மாதிரி உழைத்தல், நம்ம வந்து நம்ம எந்த வர்ணாசிரமத்தில் இருக்கோமோ அதுக்கேற்ப நம்ம உழைப்பு தேவை. அதே மாதிரி கேளிக்கை, கேளிக்கையில் ஆடம்பரமான கேளிக்கைகள் அதிலெல்லாம் வந்து சமயம் டைமை வேஸ்ட் பண்ணாம எதுக்கு நம்ம செய்யணும், நம்ம சுய உணர்வு கிருஷ்ண உணர்வுக்காக நம்ம நம்மளுடைய இதை டைமை வந்து அதில் வந்து நம்ம ஈடுபடுத்தணும். இந்த பழக்கம் எப்படி வரும்? நம்ம மனதை கட்டுப்படுத்தி இருக்கும்போது தான் இந்த மாதிரில நிலை வரும். அதுதான் சொல்றாங்க, யோக பயிற்சியின் மூலம் எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீர்ச்சி வரும். ஏன்னா யோகத்தில் இருக்கிறவர் வந்து அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த படத்துல இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த மனதை கட்டுப்படுத்தி கொண்டு இறைவனை தியானித்து கொண்டிருக்கும் பொழுது இதில் எல்லாம் நம்ம வந்து சமயத்தை செலவுபடுத்தாம நம்ம மனதினை கட்டுப்படுத்தி இறைவன் ஆன்மீகத்தில் நாம் மூழ்கி இருப்போம் அப்படின்ட்டு நமக்கு எல்லாம் தெரியும். ஸோ தான் நம்ம வந்து அப்போ பார்த்த மாதிரி தட் இஸ் நம்ம சாத்விக் உணவு உண்ணணும். சாத்விக் உணவுல உண்ணும்பொழுது என்ன சாந்தி அடையும். ராஜசிக் ஃபுட் அப்படின்னா காரமானதும் அப்புறம் வந்து உப்பு தூர் எல்லாம் ஜாஸ்தியா இருக்கிற அப்புறம் புலால் உண்ணுதல் இதெல்லாம் ஜாஸ்தியா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட மனதும் வந்து அந்த மாதிரி ஆயிப்போகும். இப்போ சொல்லுவாங்க இல்லையா, மேன்ஸ் கேரக்டர் டெவலப்ஸ் பை த ஃபுட் ஹி ஈட்ஸ். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய செய்கைகளும் நம்மளுடைய ஒழுக்க முறையும் அந்த மாதிரி தான் வரும் மனசுல. என்னன்னா இப்போ வந்து புலால் உண்ணா வச்சுக்கோ, அவனும் அதே மாதிரி தான் இருப்பான். அந்த புலால் உண்ணும்போது அந்த அனிமலிஸ்டிக் டெண்டன்சிஸ் ஜாஸ்தி ஆகும். இதே சாத்விக் ஃபுட் நம்ம உண்டு காரம் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இது இது சொல்ற 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல ஒன்று ஃபுட் இஸ் இம்பார்ட்டன்ட் இல்லை. தட் இஸ் நம்ம இந்த இதெல்லாம் சாப்பிடாம கார்லிக் ஆனியன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கும்போது நம்ம மனசுல வந்து இந்த காமவெறி இச்சைகளை தூண்டக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து அடங்கிவிடும். ஸோ அது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தமசிக் ஃபுட்னு சொல்லும்போது இன்டாக்சிகன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இந்த இதெல்லாம் பண்றாங்கல்ல, இந்த ட்ரக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. போதை இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து நம்மளுக்கு அடிமையாகாது, நம்ம மனதுக்கு அடிமையாகி விடுகிறோம். ஸோ அதெல்லாம் வந்து சரியான முறை கிடையாதுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி தான் நம்ம இங்கே பாருங்க, நம்ம இது பிரசாதம் வந்து கடவுளுக்கு நம்ம அர்ப்பணித்து அந்த பிரசாதத்தை நம்ம உண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மனது நமக்கு சாந்தம் அடைகிறது.
அதுதான் வந்து பிரபுபாதம் சொல்லியிருக்காரு, நம்ம பிரசாதம் தான் உண்ணணும் நம்ம அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு காரியம் உண்டு. தட் இஸ் நம்ம வந்து நம்ம உண்ணுற உணவு கூட இப்போ வந்து அது வெஜிடபிள்ஸாக இருந்தால் கூட நம்ம அந்த மரம் இல்லை அந்த செடியிலேருந்து எடுக்கும்போது அதற்கும் உணர்வு உண்டு இல்லையா? ஸோ நம்ம வந்து அதை எடுத்து கடவுளுக்கு படைக்கும் போது அந்த செய்கை என்ன ஆகுறது அப்படின்னா அதில் இருக்கிற அந்த பாவச் செயல்கள் வந்து நம்ம மேலே அணுகாது. ஏன்னா கடவுளுக்கு அர்ப்பணித்து அதை நம்ம இந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்றோம் நம்ம. ஸோ அதனால தான் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம எதை உண்ணுகிறோமோ அதை பிரசாதமாக உண்ண வேண்டும் சொல்றாங்க நம்ம. இல்லாட்டி என்னன்னா நமக்கு மீண்டும் இந்த பாவச் செயல்களாக அது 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 எடுத்து அது நமக்கு வந்து கட்டுண்ட நிலைக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால தான் நம்ம வந்து இந்த பிரசாதம் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா நம்ம கடவுளுக்கு பிரசாதம் அளிக்கிறது பார்த்தீங்கன்னா சாத்விக் ஃபுட் தான் நம்ம அனுப்புவோம். வெஜிடேரியன் சாத்விக் ஃபுட் தான் நம்ம பிரசாதம் அளிப்போம் நம்ம கடவுளுக்கு. ஸோ நம்ம வந்து அதில் இருந்து உண்ணும்போது நமக்கும் வந்து அந்த மனநிலையும் வந்து நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில் நம்ம இருப்போம். மூன்றாவது என்ன, நமக்கு தெரியும் கடவுளால் ஸ்பரிசிக்கப்பட்டுள்ள அந்த உணவு பிரசாதம் நம்ம உண்ணும்போது அது நமக்கு வந்து நம்மளை வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு நம்மளை கொண்டு வரும். ஸோ அது வந்து ஒரு காரணம். இந்த 3 காரணங்களால தான் நம்ம பிரசாதம் உண்ண வேண்டும் எப்பொழுதும் அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம பார்த்துருக்கோம், நம்மளே வந்து இங்கே கோவிலுக்கெல்லாம் போகும்போது அங்கே நம்ம வந்து அவங்க அந்த அன்னதானம் பண்ணுவாங்க இல்லையா? நம்ம அவங்களோட இந்த கோவில் பிரசாதத்தை அங்கே உண்ணும்போது எவ்வளோ டேஸ்டா இருக்கும் இல்லையா? இதே இது நம்ம வந்து வெளியே எங்கேயாச்சும் சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நமக்கு தோணாது. இதே நம்ம கோவிலில் சாப்பிடும்போது அதற்கு தனி ருச்சி உண்டு. ஏன்னா கடவுளால் ஸ்பர்சிக்கப்பட்டது அது. அது நம்ம இதனால புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஓகே. ஸோ நம்ம உணர்வு நம்ம பழக்க வழக்க முறைகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அதிகமாக தூங்கக்கூடாது, நம்ம வந்து கேளிக்கையில் ஈடுபடக்கூடாதுன்னு எல்லாம் நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்போ 18, 19 ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பக்குவமான யோகத்தினுடைய அளவுகோல்கள். நம்ம வந்து செய்யக்கூடிய அந்த யோக நிலையை வந்து எப்படிப்பட்டது, எப்படி அது எந்த அளவுக்கு அது பக்குவமாக உள்ளது, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். 18 ஏதாச்சும் படிங்களேன். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? மாதாஜி பிரபுஜி யாராவது படிக்கிறீங்களா? கவிதா மாதாஜி, விஜயா மாதாஜி படிக்கிறீங்கன்னா படிங்க. படிக்கிறேங்க. ட்ரை பண்றேன். படிக்கிறேங்க. படிங்க மாதாஜி, ட்ரை பண்ணுங்க மாதாஜி. யதா வினயதம் சித்த மாத்மன்யே வா வதிஷ்டேதே நிஸ்ப்ரூஹ சர்வ சமேப்யோ யுக்த இத் உச்சதே ததா. அந்த கீழ இருக்க லைன்ஸும் படிச்சிருங்க மாதாஜி. படிக்கிறேங்க. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க ஸ்லோகத்துல, யதா விநியதாம் சித்தம் ஆத்மனி இவாவஸ்திதே நிஷ்பிரஹா சர்வ காமேபியோ யுக்த இதி உச்சேதி ததா அப்படின்ட்டு. ஸோ யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னத நிலை பெறும் பொழுது யோகத்தின் நன்கு நிலை பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்ட்டு சொல்றார். ஸோ யோகியானவன் என்ன பண்றார் யோக முறை பிரகாரம் என்ன பண்றார் அவரு? யோக பயிற்சியின் மூலமாக தன் மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்துகிறார். ஸோ மனதின் செயல்கள் என்ன அப்படின்னு சொன்னா, மனது வந்து நமக்கு தெரியும், அது ஈஸியா கட்டுப்படுத்த முடியாது. இங்கே எல்லா
எல்லா அதற்கு வந்து பல ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து அதனை கட்டுப்படுத்தி கிருஷ்ணர் வந்து நம்ம ஒருங்கிணைக்க அதை நம்ம செய்யணும். அப்படி செய்யலைன்னா என்ன ஆகும்? நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து எல்லாம் பலநோக்கி செயல்களாகும். அப்படி இருக்கும்போது நம்ம கட்டுண்ட நிலையில் சென்றடைவோம். அதனால்தான் வந்து சொல்றாங்க, யோகியானவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலும் விடுபட்டு உன்னத நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கருதப்படுகிறான். ஸோ அவன் இந்த மனதை கட்டுப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபடுகிறான். என்ன காரணம்? அவன் மனதை கட்டுப்படுத்தி உடலை கட்டுப்படுத்தி ஏன்னா அவன் வந்து இந்த பரமாத்மாவில் வந்து ஒருங்கிணைந்து இருக்கிறான். அப்பொழுது மனது வந்து வேற எந்த சிந்தனையும் வராது, மனது எங்கேயும் வந்து சஞ்சலப்படாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த சமாதி நிலை சொல்றோம் இல்லையா, இந்த யோகத்தில் நன்கு நிலை பெற்று இருக்கிற சமயத்தில் என்ன ஆகுனா சமாதி நிலையை அடைகிறான். அப்பொழுது என்ன அந்த நிலையை நம்ம என்ன சொல்றோம்? யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக இருக்கிறான் அந்த யோகி அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். இந்த நம்ம மனது கட்டுப்படாமல் போகிறதுக்கு ஒரு காரணம் என்ன? ஆசை, காமம் இல்லையா? இந்த பால் உணர்வு, இந்த காமம், இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த என்ன சொல்றது, இந்த அந்த மாதிரி இருக்கிற ஆசையினால்தான் நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். அதுதான் மனசு வந்து ரொம்ப சஞ்சலப்படும். அதை நம்ம இப்போ பிரபுஜி இந்த எக்ஸாம்பிள் சொன்னாரு, நான் எப்பவும் கோட் பண்ற எக்ஸாம்பிள், விஸ்வாமித்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா காம ஆசையில் தான் இது பண்ணார். ஸோ மனது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். இந்த இச்சைகள், காம இச்சைகள்லாம் வந்து அடிமைப்பட விடக்கூடாது. அதுக்கு அந்த இச்சையில் இல்லாமல் விடுபடணும்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வில் நம்ம வைத்திருக்கணும். மனதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வந்து மனது எப்படியும் வந்து ஏதோ ஒன்று யோசிச்சு தான் இருக்கு, ஏதோ ஒன்று பின்னாடி போய்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை வந்து கிருஷ்ணரின் மேல் நம்ம வந்து ஃபோக்கஸ் செய்தோம்னா என்றால் கிருஷ்ணரின் மேல் கிருஷ்ணரை பற்றி நினைக்க ஆரம்பிக்கும். அப்போ மற்ற எந்த நினைப்பும் அந்த மனதில் வராது. அதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக என்ன சொல்றேன்னா, அம்பரீஷ மகாராஜ் இல்லையா, அவர் என்னன்னா அவர் மனது பார்க்கறதெல்லாம் வந்து கடவுளை தான் பார்ப்பார், கடவுளுடைய ஃபார்ம்ஸ் இல்லையா, கோவில்ல இருந்து கடவுளுடைய அர்ச்ச விக்கிரகத்தை தான் பார்ப்பாரு இல்லையா. அந்த மாதிரி அவர் அதே மாதிரி வந்து அவர் நாசிகள் பார்த்தீங்கன்னா அந்த அர்ச்சனைக்கு அளிக்கப்படுகின்ற அந்த பூ மலர்களா இருக்கட்டும், துளசியா இருக்கட்டும், இதை பத்தி தான் அவர் வந்து எப்பவும் வந்து சுவாசிப்பாரு. அதே மாதிரி கேட்கறது என்ன? கடவுளை பற்றி இருக்கிற செய்திகள், கடவுளை பற்றி கீர்த்தனம், இதெல்லாம். அவர் உச்சரிக்கிறது என்ன? சாது சங்கத்தில் வந்து கடவுள் கிருஷ்ணரை பற்றி தான் பேசுவாங்க. அதே மாதிரி வந்து கீர்த்தனம் பாடுவாங்க. இந்த மாதிரி அவருடைய எல்லா புலன்களையும் வந்து கிருஷ்ணரில் வைத்திருந்தார். அதனால்தான் வந்து ஆத்ம நிவேதனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அம்பரீஷ் மகாராஜ் வந்து இந்த எக்ஸாம்பிள் சொல்லுவோம். ஹரி மகாராஜும் அம்பரீஷ் மகாராஜும் வந்து ஆத்ம நிவேதனம் தான் 9 நவவித இது பக்தி இருக்கு இல்லையா, ப்ராசஸ் 9 பக்தி ப்ராசஸ், அதுல வந்து ஆத்ம நிவேதனம் சொல்ல எல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதுல வந்து அதனால்தான் அம்பரீஷ் மகாராஜ் நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்றோம். நம்ம அதே மாதிரிதான் நம்மளும் நம்மளோட புலன்களை வந்து கிருஷ்ணருக்காக இல்ல கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்கிற செயல்களுக்காக, கிருஷ்ணரை பற்றி நம்ம கேட்கறதுக்காக நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம புலன்களை எல்லாம் அடக்க முடியும். அதே மாதிரி நம்ம மனதினையும் மறக்க முடியும். அப்பொழுது நமக்கு வந்து ஒரு யோக நிலையில் நாம் அடைய முடியும். அதனால்தான் வந்து இந்த பக்தி யோகத்தில் இருக்கிறவர்கள், தட் இஸ் தியான யோகத்தில் இருக்கிறவர்கள் இந்த மனதை வந்து ரொம்ப இந்த தியானம் மூலமாக கஷ்டப்பட்டு அவங்க கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா பக்தி யோகத்தில் இருக்கிறவங்க என்ன வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காவே அவங்க மனது கிருஷ்ணரில் தான் வைத்து கொண்டிருக்கும் போது இந்த கடின பிரயத்தனங்கள்லாம் அவர்களுக்கு தேவைப்படாமல் இருக்கும், தேவைப்படாது அவர்களுக்கு அப்படின்ட்டு நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம அடுத்த இது பார்க்கலாம். 6.19 படிங்களா? கவிதா மாதாஜி நீங்க படிக்க. हरे कृष्ण। यथा दीपो निवातस्थो
நேங்கஸ்தே சோபமா சம்பிருத்தா யோகினோ யதசித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனக. காற்று வீசாத இடத்திலுள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ காற்று வீசாத இடத்துல இருக்கிற தீபம் அப்படியே அசையாமல் ஒளிரும் இல்லையா? அது நமக்கு தெரியும். ஒரு இதற்கு ஒரு ரூம்ல எங்கே காற்றே இல்லை, அங்கே நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வச்சோமா அந்த தீபத்தை அது அப்படியே அசையாம அது ஒளித்து கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம யோக பயிற்சியினால் நம்ம அந்த கடவுள் மேல் நம்ம மனதை கம்ப்ளீட் திடமாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மனது நம்ம அங்கேயும் இங்கேயும் அலையாமல் நம்ம அந்த திவ்யமான ஆத்மா, அங்கே நம்ம பரமாத்மாவை நினைக்கிறோம் நம்ம இல்லையா? நம்ம பார்த்தோம், நம்ம ஒரு யோக முறையில் இருக்கும்பொழுது நம்ம அந்த கண்களை மூக்கு நுனி இல்லையா, மூக்கு நுனியில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணும்போது எங்க பரமாத்மாவை ஃபோக்கஸ் பண்றோம், நம்ம இதயத்தில் இருக்கிற பரமாத்மாவை. அப்படி பண்ணும்போது அந்த தியானத்தில் இருக்கும்பொழுது மனது எங்கேயும் சஞ்சலப்படாம ஸ்திரமாக நிலையில் இருப்பான். எப்படின்னா அதுக்கு உண்மை தான் எப்படி காற்று இல்லாத இடத்துல தீபம் இருக்கும்போது அது இந்த தீப ஒளி அப்படியே அசையாமல் இருக்குதோ, அதே மாதிரி அவனுடைய மனம் திடமாக வேற எந்த சஞ்சலமும் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதான் தியானத்துல பக்குவ நிலை இருக்கிற எப்படி இருக்கும், தட் இஸ் அந்த யோகத்தின் பக்குவமாக அவர் அடங்கிய மனம் ஒன்று. அளவுகோல்கள் பார்த்தா அடங்கிய மனம் இருக்கணும், கட்டுப்படுத்தப்பட்ட மனச்செயல்கள் இருக்கணும், பௌதிக ஆசைகள் இருந்து விலகி இருக்கணும், அதே மாதிரி பரம புருஷ பகவான் மீது ஸ்திரமான தியானத்தில் இருக்கும். இது பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ். அது எப்படி அந்த தட் இஸ் அந்த யோகா சிச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா இது 4 கிரைட்டீரியா நம்ம இருக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம 20லேருந்து 23 வரைக்கும் பார்க்கணும்னா சமாதி நிலையை உணர்தலை பற்றி இங்கே கூறியிருக்கிறது. ஓகே, கூறப்பட்டிருக்கிறது. இதை யார் படிங்களேன்? 20 to 23. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யார் படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா பிரபு படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யத்ரோபமரதே சித்தன் நிருத்தை யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி சுகமாத்யந்திகை யத்தத் புத்திக்ராஹ்யமதீந்திரியம் வேத்தி யத்ர ந சைவாயம் ஸ்திதश्चलति தத்வதக யம் லப்த்வா சாபரல்லாபம் மன்யதே நாதிகந்ததக யஸ்மின் ஸ்திதாதோ ந துக்கேன குருநாபி விசால்யதே தௌ வித்யா துக்க சையோக வியோகை யோக சைஞ்ச்னிதம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. எனவே இதுவே ஜட தொடர்பினால் வாழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.
ஸோ இங்க சமாதி நிலையை பற்றி விளக்குறாங்க. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. நம்ம பார்த்ததுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? மனதை பக்குவமான நிலையில் கொண்டு வரும்பொழுது என்ன ஆகுது? இந்த ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. ஏன் இந்த பரமாத்மா மேல நம்ம மனதை நிலைநிறுத்தி இருக்கிறதுனால நம்ம மனதில் இந்த பௌதிக ஆசைகள் எதுவுமே எழுது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகுது? நம்ம இறைவனில் நாம் லயித்திருக்கிறோம் அப்படின்ட்டு நம்ம இதுன்னு தெரியுது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். யாருக்கு இந்த மாதிரி இருக்கிற இந்த சமாதி நிலையை அடைய முடியும்? தூய மனதில் சுய உணர்வு வரும் இல்லையா? தூய மனதா தன்னை கண்டுன்னு சுய உணர்வு, தன்னுடைய அந்த ஆத்மாவின் நிலையை புரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த தூய இதில் இருக்கும் பொழுது தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு அவன் இன்பத்தை அனுபவிக்கிறான். இப்போ அவனுக்கு ஆத்மா பரமாத்மாவில் அவன் மனதை ஒருங்கிணைத்து இருக்கும் பொழுது தன்னுடைய நிலையும் தான் புரிந்து கொண்டு பரமாத்மாவின் தன்னை அர்ப்பணித்து கொண்டு மனதினை கட்டுப்படுத்தும் பொழுது அவன் அந்த இன்ப நிலையில் அடைகிறான். அதுதான் அந்த சமாதி நிலையில் அடைகிறான். நமக்கு தெரியும் சமாதி நிலை தான் உன்னத நிலை அப்படின்ட்டு நம்ம பார்த்திருக்கோம் அதுக்கு முன்னாடி. இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். ஸோ அவனுடைய புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தி அவன் மனதையும் அந்த பரமாத்மாவில் லயிக்கும் பொழுது அவன் அந்த ஒருங்கிணைந்த நிலையில் பரமானந்தத்தை அவன் அனுபவிக்கிறான். அதுதான் நம்ம சொல்ல சச்சித் ஆனந்தம் சொல்றோம் இல்லையா? அந்த ஆனந்தம் எப்போ நமக்கு கிடைக்கும்? நம்ம அந்த 3 ரியலைசேஷன் பார்த்தோம். நம்ம என்னெல்லாம் பிரம்மன், பரமாத்மா அண்ட் பகவான்ட்டு. ஸோ நம்ம என்ன சொன்னோம்? பகவான் நிலை தான் சச்சித் ஆனந்தம் அப்படின்ட்டு சொல்றோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா என்னன்னா முதல்ல நம்மளுடைய புலன்களும் மனதும் நம்ம கடவுளில் லயித்திருக்கும் பொழுதுதான் அந்த நிலை வரும். உண்மையான நிலை அந்த சமாதி நிலையில் வரும்பொழுது அவன் இறைவனை உணர்கிறான், தன்னையும் உணர்கிறான். அது அப்படி இருக்கிற நிலையில அவன் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை, இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என நினைக்கிறான். ஸோ அவன் இந்த மாதிரி பரமாத்மாவை அடைந்த நிலையில் என்ன ஆகுறது அப்படின்னா அவன் வேற எதுவுமே நினைக்கிறது இல்லை, வேற எதுவும் வேணும்னு அவன் மனதில் தோன்றது இல்லை. உண்மையிலிருந்து இந்த உண்மைன்னு சொல்லும்போது அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா? கடவுள் அந்த உணர்வு அப்புறம் என்ன அவன் வழுவதில்லை, அவன் கீழே விழுவதில்லை. அவன் அதுலேருந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கு சான்சஸ் இல்லை. அந்த உன்னத நிலையை அடைந்து கொள்ளும் போது அது அண்டர்ஸ்டாண்ட்ஸ் வாட் இஸ் த அப்சல்யூட் ட்ரூத். இதை விட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லைன்னு நினைக்கிறான். அந்த கடவுள் ஒன்று இருக்கிற நிலையில அவனுக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா துருவ மகாராஜா இல்லையா? அவருடைய ஸ்டோரி தெரியும் இல்லையா? அவர் கடவுளை எதற்காக அந்த தியானம் பண்றாரு கடவுளுக்கு சொல்ல முடியும்? யாருக்குன்னு தெரியுமா துருவனுடைய கதை? துருவ மகாராஜாவோட கதை தெரியுமா? பிரபுஜி Okay. அவங்க சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபுஜி. அவங்க அப்பா ஆக்சுவலா அவங்க அப்பாக்கு 2 மனைவிகள். ஃபர்ஸ்ட் மனைவியோட குழந்தைதான் துருவன். ஒரு தடவை செகண்ட் வைஃப் குழந்தைய மடியில வச்சு கொஞ்சிட்டு இருப்பாங்க. அப்போ துருவனுக்கும் 5-6 வயசு தான். அவனும் அவங்க அப்பா மடியில போய் அவங்க அப்பா கொஞ்சணும்னு நினைச்சு கிட்ட போவான். அப்ப அந்த செகண்ட் வைஃப் திட்டிருவாங்க, அதுக்கு நீ என்னோட வயிற்றுல பிறந்திருக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கொஞ்சம் ஹர்ட் பண்ற மாதிரி பேசினதுனால பாவம் குழந்தை ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க மனசு. அப்புறம் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றப்போ அவங்க அம்மாவை ஆக்சுவலா ஒதுக்கி வச்சிருப்பாங்க. துருவனும் அவங்க அம்மாவும் தள்ளி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஆனா ரொம்ப அதை பாசிட்டிவா எடுத்துட்டு போவாங்க. அவங்க அவங்கள பத்தி குறை சொல்லாம, அந்த செகண்ட் ஒய்ஃபை பத்தி குறை சொல்லாம இவங்க ரொம்ப பாசிட்டிவா, நீ கவலைப்படாத, நீ கடவுளை நினை, அப்பா அம்மா மடி என்ன கடவுளே நமக்கு கிடைப்பாங்கன்னு சொன்ன உடனே அவங்க துருவ மகாராஜா ஃபாரஸ்டுக்கு போய் தவம் பண்ணுவாங்க.
அப்போ வழியில வந்து நாரதர் வருவாங்க. நாரதர் வந்து சொல்லுவாங்க, என்னடா கண்ணா நீ வீட்டுக்கு போடா, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்பாரு. ஆனாலும் துருவன் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா, இல்ல நான் பகவானை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் தவம் பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தனால நாரதர் வந்து அந்த ஓம் நமோ பகவதே வாசுதேவா என்ற மந்திரத்தை வந்து நீ இது பண்ணிட்டே இரு, அப்போ கண்டிப்பா பெருமாள் கடவுள் வந்து வருவாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஒரு மந்திரத்தையே ஜபம் பண்ணிட்டு காட்டுல தவம் இருப்பாரு துருவ மகாராஜா. அதுல ஏதோ நிறைய சொல்லுவாங்க பிரபுஜி. ஃபர்ஸ்ட் ஒன் மந்த் இலைகளே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பழங்களே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்ன காத்ததான் ஃபுட்டா சாப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னு. அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல கடவுளும் வந்துருவாங்க. கடவுள் வந்துட்டு அப்புறம் பெருமாள் வந்துருவாரு. சாரி பிரபுஜி, பசங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பெருமாள் வந்து வந்தது கூட தெரியாம துருவன் வந்து மனசுக்குள்ள இருக்கிற அந்த பெருமாளையே நினைச்சிட்டு இருக்கனால பெருமாள் வந்து ஒரு நிமிஷம் அந்த மனசுக்குள்ள டிசப்பியர் ஆவாங்க. அப்ப துருவன் வந்து கண்ணை திறந்து பார்ப்பான். கண்ணை திறந்து இருக்கப்போ எப்படி மனசுல நினைச்சானோ அதே கடவுளா பெருமாள் இருப்பாரு. அதுக்கப்புறம் பெருமாள் வந்து தன்னோட மடியில வச்சு துருவனை நல்ல அவன் என்ன ஏங்குனானோ அது கிடைச்சிடும். பெருமாள் வந்து அப்பா மாரி கொஞ்சுவாரு துருவனை. அதுக்கப்புறம் நீ நல்லா ஆட்சி பண்ணுவ, இன்னும் நல்லா ஆட்சி பண்ணுவேன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. திருப்பி அந்த துருவனோட அப்பாவும் ஏத்துக்குவாங்க. அப்புறம் அவங்க அம்மாவையும் ஏத்துப்பாங்க. எல்லாரும் அவங்க அந்த செகண்ட் ஒய்ஃபும் ரொம்ப நல்லா திருந்திருவாங்க. அப்புறம் எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருந்ததா அந்த ஸ்டோரி அப்படியே முடியும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வேற ஏதாச்சும் கருத்து உண்டா மற்ற டிவோட்டிஸ் இந்த ஸ்டோரியில? அவர் வந்து பகவான் அவர் வந்து துருவ நட்சத்திரமா விளங்கி அங்க துருவ நட்சத்திரமா கொஞ்ச காலம் இருந்து தன்னுடைய கடைசியில அவர் வந்து அந்த பரமபதம் அந்த தன்னுடைய அந்த கிருஷ்ணனுடைய திருநாட்டுக்கு சென்று விடுவார் மாதாஜி பிரபுஜி அவரு. ஓகே. சோ துருவர் பிரபுஜி வந்து ஆக்சுவலா இன்னும் அவரு துருவ நட்சத்திரமா இன்னும் ஜொலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன பிரபுஜி? ஆமா, கரெக்ட் ஆமா கரெக்ட். அது ஸோ இது என்னன்னா நம்ம வந்து துருவர் என்ன அந்த 5 பிரபுஜி வயசு குழந்தை. செல்லகுமார் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க பிரபுஜி. ஏதோ சொல்ல வராங்க போல இருக்கு. சொல்லுங்க பிரபு. செல்லகுமார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பகவான் பக்தி பண்ணா கண்டிப்பா நமக்கு வந்து பகவான் வழி காட்டுவாரு. எப்பயுமே நம்ம வந்து நித்திய லோகத்தில் இருப்போங்கிறதுக்காக அந்த துருவ லோகம் வந்து இன்னமும் இருக்கிறத நம்ம உணர முடியுது. அப்ப நமக்கும் நித்திய லோகம் கன்ஃபார்மா இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பக்தி பண்றதுக்கு நமக்கு அது ஒரு என்கேஜ்மெண்டா இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஸோ இந்த 5 வயசு குழந்தை துருவன் என்ன என்ன வந்து மனசுல நினைச்சுட்டாரு, இதுதான் தட் இஸ் எங்க அப்பாவோட பெரிய நிலையில் நான் வந்து உயர்ந்த நிலையில் நான் வந்து அடையணும் நான் அப்படின்ட்டு அந்த வைராகியத்துல தான் அவர் வந்து போறார், தவம் பண்றாரு. அப்போ வந்து அது தவம் பண்ணிட்டு கிருஷ்ணரை வந்து அந்த கிருஷ்ணர் அவர் முன்னால அவதரிக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு அது கிருஷ்ணரை பார்த்த உடனே வேற எதுவுமே தேவையில்லை. இதுல சொன்ன மாதிரி சொல்றாங்க இல்லையா, எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ அந்த உயர்ந்த நிலையை அடைந்த உடனே அவர் என்ன கேட்க வந்தாரோ அது ஒன்றும் கேட்கவே இல்லை. அப்பதான் வந்து கடவுள் பெருமான் கேட்கிறார், என்ன நீ வேணும் கேளு அப்படின்ட்டு. அப்பதான் சொல்றாரு அவரு, நான் வந்து இந்த பௌதிகமா எனக்கு அந்த ஒரு ராஜ்யம் வேணும், எங்க அப்பாவோட பெரிய நிலையில் வேணும் அப்படின்ட்டு நம்ம நினைச்சேன். நான் என்னுடைய அறியாமையினால நான் உங்களை பார்த்ததே போதும், எனக்கு வேற எதுவுமே வேணாம் அப்படின்ட்டு அவரு சொல்லுவார். ஸோ அந்த ரியலைசேஷன் தன்னுணர்வு பெறுறாரு அவரு. தன்னுணர்வு பெற்று அதான் கடவுளை பார்க்கும்போது எந்த விதமான பௌதிக நிலையும் வந்து நம்ம மனதில் இருக்காது. அந்த நிலையில தான் நம்ம வந்து கடவுளை பார்க்கும்போது இருப்போம் நம்ம. அது வந்து நல்ல மனசுள்ளவர்கள். இதே வந்து இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீமன்ஸ், இந்த அரக்கர்கள்லாம் வந்து அவருக்கு இந்த வரம் வேணும்னு சொல்லி மற்றவர்களுக்கு துன்பம் தரத்துக்கு வேண்டியது. அப்படி இல்லை. ஒரு உயர்ந்த பக்தன் மனசுல வந்து கடவுளை வந்து தியானம் செய்து கடவுளை இந்த கடவுள் ஒன்றி கடவுளை வந்து உணரும் பொழுது அவன் மனசில் வேற எதுவுமே இல்லை. அவன் அந்த மனசுல வந்து இந்த ஆனந்தம் தான் வந்து அப்படியே பெருக்கோடுகிறது.
அந்த ஆனந்தத்தை அவன் அனுபவிக்கிறான். அப்பதான் இவர் சொல்றாரு, ஓகே நீ கேட்கல, இருந்தாலும் நான் உனக்கு தரேன், நீ பிரம்மாவை விட பெரிய ஒரு நிலையில நீ இருப்ப அப்படின்னு சொல்லி இந்த உயர்ந்த இதுலதான் அவருக்கு அந்த இந்த பிளானட் கொடுக்குறாரு. இப்போ சீரதக்ஷாயி விஷ்ணு கூட அங்கதான் இருக்கார். ஸோ கடவுளே அவருடைய அந்த பிளானட்ல இருக்கார். ஸோ அந்த அளவுக்கு பக்தன் மனது உருகி பக்தன் வேண்டினால் கிருஷ்ணர் அவருக்கு எல்லாம் செய்வார், தன்னையே கொடுப்பார். அதுல நமக்கு தெரிகிறது. மனது நம்ம ஒன்று இருக்கணும். நம்ம இந்த இது செய்யும் பொழுதும் யோகா, நம்ம கிருஷ்ணரை கடவுளை அணுகிறதுக்கு தான் யோக முறையை நம்ம பின்பற்றணுமே தவிர நம்மளுடைய பௌதிக ஆசைகளுக்கு வேண்டி யோக முறைகளை நம்ம பின்பற்றக்கூடாது. நம்ம அந்த சமாதி நிலை அடையும் போது அந்த உணர்வில் நம்ம உன்னத ஆனந்தம், திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான் அந்த சமாதி நிலையில் இருக்கும் ஒரு யோகி அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். துருவனுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்க இந்த ஸ்லோகத்திலையும் அது சொல்றார் பகவான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வருவதில்லை. அதான் அந்த நிலையை அது உணர்ந்த பிறகு, அந்த இன்பத்தை உணர்ந்த பிறகு அவன் வேற எந்த நிலைக்கு அவன் காம்ப்ரமைஸ் பண்றதும் கிடையாது. அவன் தளர்ச்சி அடையவும் மாட்டான், கீழே வீழ்ச்சி அடைவதில்லை. இதை விட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். என்னதான் எனக்கு சிறுவனுடைய இதுல ஹிஸ்டரியில நமக்கு தெரிஞ்ச மாதிரி கடவுள் உனக்கு நீ எதற்காக நீ இந்த தவம் இருந்தாய், அதை உனக்கு அளிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு எதுவுமே வேணாம், நான் உங்களை பார்த்தேன்னா அதே எனக்கு போதும் அப்படின்ட்டு ஒரு உன்னதமான ஒரு பக்தன் நினைக்கிறான். அதேதான் ஒரு உன்னதமான அந்த யோகியானவன் அந்த பரமாத்மாவை உணர்ந்த பிறகு வேற எதுவுமே அவனுக்கு தேவையில்லை என்று நினைக்கிறான். அவன் இதை விட உயர்ந்த லாபம் வேறு எதுவும் இல்லை என்றும் நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒரு போதும் அசைக்கப்படுவதில்லை. அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பரீட்சைகள் இருந்தாலும் அந்த துயரங்கள் அவனை பாதிக்காது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். பிகாஸ் கடவுளில் ஒன்று விட்டால், அந்த சமாதி நிலையை எய்து விட்டால் பாக்கி எந்த பாதிப்பும் அவனுக்கு ஒன்றும் தீண்டாது, அவனுக்கு ஒன்றும் ஆகாது. அவன் மனதில் இந்த ஜட உலகில் அவனுக்கு தோன்றும் எந்த விதமான துக்கமா இருக்கட்டும், அசௌகரியமா இருக்கட்டும், இல்லை மகிழ்ச்சியா இருக்கட்டும், அவனை பாதிக்காது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ சமாதி நிலையில் இருக்கிறவன் அந்த உன்னதமான நிலையை அடைகிறான். அந்த நிலை சச்சித் ஆனந்தம் அது அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா கடவுளையும் உணர்கிறான், கடவுளையும் புரிந்து கொள்கிறான், தன்னையும் புரிந்து கொள்கிறான். அதுதான் உண்மையான சமாதி. இதே ஒரு சித்திக்காகவோ இல்ல அவனுடைய ஏதோ ஒரு இந்த வரன் கேட்டு அந்த பயனுக்காக அவன் இருந்தால் இந்த நிலை வராது. ஏன் அந்த நிலை வராது? அந்த மாதிரி ஒரு யோகிட மனதில் அவனுக்கு பௌதிக ஆசையினாலதான் தூண்டப்படுகிறான். அப்போ அது ஒரு முழுமையாக யோக நிலை அடைந்தவன்னு சொல்ல முடியாது. அவன் சித்திகளை பெற்றிருக்கலாம், அவன் யோக முறையில் கடவுளையும் பெருமானையும் அவன் பார்த்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு இந்த முழுமையான ஆனந்தம் அவனால் பெற முடியாது. திவ்யமான ஆனந்தம் அடைய யாருக்கு அடைய முடியும்? கடவுளில் ஒன்றி, கடவுளையே அவனுடைய இலக்காக வைத்து அவன் கடவுள் ஒன்று இருக்கும் பொழுதுதான் அவன் முழுமையான சச்சித் ஆனந்த நிலையை அவன் அடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம அப்பதான் அவனுக்கு உண்மையான விடுதலை பெற முடியும் அப்படின்ட்டு நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணன். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. சமாதி உணர்வுகள் அப்படின்னு ஜட சம்பந்தமா இல்லாத அனைத்து துன்பங்களும் விடுதலை கிடைக்குது சமாதி நிலையில. பெருந்துன்பங்களிடையும் நிலை குலையாமல் இருத்தல், முழுமையான திருப்தி என்கிற பெரிய லாபம் அடையும். முழுவதுமாக பரமனில் ஈடுபட்டு நிலைத்திருத்தல், திவ்யமான புலன்கள் மூலமாக எல்லையற்ற இன்பம். இதெல்லாம் பார்த்தா இந்த பிளிஸ், அந்த உயர்ந்த அந்த ஆனந்த நிலை தான் இந்த சமாதி நிலை அப்படின்ட்டு நம்ம
புரிஞ்சுக்கிறோம். 24, 25 பதங்கள்ல என்ன பார்க்க போறோம்னா, சமாதி நிலையை எப்படி நம்ம அடைய முடியும் அப்படின்ட்டு பார்க்க போறோம். 24 படிங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சனிசயேன யோக்தவ்யோ யோகோ நிர்விக்ன சேதச சங்கல்ப பிரபவான் காமாம்ஸ் ஏக்தவ்வா சர்வான் அசேஷதஹ மனசைவேந்திரியா கிராமம் வினியாம்ய சமந்ததஹ. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையில் இருந்து பிறளாமல் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பங்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதாலும் அடக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ. ஸோ யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் மனம் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பங்கங்களிலிருந்து பக்கம் போட்டு இருந்து அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னது யோக பயிற்சினால என்ன நமக்கு எப்படி செய்யணும்னு பார்த்தோம். நம்ம பலன் என்ன அது நம்ம பார்த்தோம். யோக பயிற்சி எப்படி செய்யணும்? நம்ம மனது உறுதியோடு இருக்கணும். மனது மட்டும் இல்லை, தட் இஸ் நம்ம அந்த கண்டிஷன் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் மீட் பண்ணி அதே மாதிரி ஃபுல் நம்பிக்கை, யார் மேல நம்பிக்கை? பரமனில் நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் என்ன, நான் சொன்ன மாதிரி இந்த பாதையிலிருந்து பிறருக்கு பிறக்கூடாது. என்ன ஆகும்? பாதைன்னா என்ன நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த அது இந்த இட் சுட் பி இன் அ செக்லூடட் பிளேஸ். அப்புறம் அந்த குஷாகிராஸ், அந்த இதெல்லாம் பிசிக்கல் திங். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு என்ன பாதைனா, தட் இஸ் மனதை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், அதுவும் உறுதியுடன் அதுவும் இருக்கணும். மனதை வேற எதிலும் நம்ம சஞ்சலப்பட விடக்கூடாது. அந்த மாதிரி நிலையில் நம்ம அப்படி இருந்தால்தான் நாம முழுமையாக சமாதி நிலைக்கு செல்ல முடியும். ஸோ மன கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறக்க வேண்டும். ஏன்னா மனது ஜட ஆசையில் நம்ம அலைய விட்டால் என்னன்னா நம்ம சமாதி நிலை அடைய முடியாது. அதுதான் எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, நம்ம இந்த டீமன்ஸ் அரக்கர்கள் எல்லாம் அவர்கள் சித்திக்காக இந்த யோக பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஸோ சித்தி கிடைத்து விட்டால் என்ன, அவர்களுக்கு அந்த பவர் வச்சுட்டு மற்ற எல்லாருக்கும் துன்புறுத்துறது தான் அவங்க யூஸ் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன, அது ஜட ஆசை ஆயிடுது. அப்படி இருந்தால் இந்த சமாதி இந்த யோக பயிற்சினால் அவர்களுக்கு எந்த வித பயனும் கிடையாது. அவர்களுக்கு அந்த ஆனந்தம், போன இது ஸ்லோகத்தை எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னேன், அவர்களுக்கு அந்த ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்காது அவர்களுக்கு. ஸோ அதனால மனதை அடக்க வேண்டும், புலன்களை அடக்க வேண்டும், ஆசைகளை அடக்க வேண்டும், மன உறுதியுடன் இருக்க வேண்டும். அப்புறம் யோக முறையில் சொல்லப்பட்டுள்ள பாதையை பின்பற்ற வேண்டும். இதுல பர்பட்ல ஒரு நல்ல கதை சொல்லியிருக்கார். தட் இஸ் எப்படின்னா, ஒரு ஸ்பேரோ, ஒரு சின்ன குருவி. அந்த சின்ன குருவிகள் பார்த்தீங்கன்னா என்னன்னா, அது இந்த கடற்கரையில அது முட்டை போடும். அந்த ப்ரீடிங் சீசன்ல அந்த கடற்கரை கிட்ட ஒரு செடியில முட்டை போட்டுருக்கு. இந்த அலை என்னாச்சு, கடல் இருக்கிற அலை ஒரு வாட்டி என்னாச்சுன்னா, அது அந்த கூட்டோட அந்த முட்டையெல்லாம் எடுத்துட்டு அந்த கடல் அடிச்சுட்டு போயிடுச்சு உள்ள. இந்த குருவிக்கு நல்ல கோபம் வந்துச்சு. உடனே அந்த கடல் கிட்ட சொல்லிச்சு, என் முட்டைகளை திருப்பி கொடு, இல்லாட்டி நான் உன்னை அப்படியே இது பண்ணிடுவேன் அப்படின்ட்டு, இது தீர்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. உடனே கடல் சிரிச்சிச்சு, நீ ஒரு சின்ன குருவி, நீ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சிரிக்க கேலி பண்ணிச்சு. இந்த ஸ்பேரோ, இந்த குருவிக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. உடனே அது என்ன பண்ணுதுன்னா, உனக்கு என்ன என்னால என்ன செய்ய முடியும்னு காட்டுறேன்னு சொல்லி அது என்ன பண்ணுது, அதோடைய அந்த சின்ன அந்த பீக்னால
தண்ணி எடுத்து இந்த கடல் தண்ணி உறிஞ்சி அந்த கரையில் போட்டுச்சு. அந்த மாதிரி போட ஆரம்பிச்சுட்டே இருக்கு. இதை பார்த்த உடனே இந்த கடல் வந்து நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தது. இதை பார்த்த உடனே கருட மகாராஜுக்கு வந்து அவருக்கு இதை இந்த குருவி மேல சகதாபம் தோணுச்சு. அது நேர வந்து கருடனுடைய பவர் தெரியல. அவர் தான் வந்து விஷ்ணுவோட இது இல்லையா, அவருடைய வாகனம் வேற. வந்து அப்படியே அந்த கருடன் வந்து அந்த கடலை வந்து குடிக்க உறிஞ்சி அதை இது பண்ண ஆரம்பிச்ச உடனே கடல் வந்து பயந்துருச்சு. வந்து அப்போ அந்த குருவியோட முட்டையை திருப்பி கொடு, அப்போ நான் சும்மா விடுறேன்னு சொல்லி இந்த குருவியோட முட்டையினை வந்து திருப்பி கொடுத்தது. ஸோ இதுல இருந்து என்ன இந்த நமக்கு ஒரு மாரல் ஆஃப் த ஸ்டோரி அப்படின்னா, தட் இஸ் ஒரு சின்ன குருவி கூட அந்த ப்ராசஸ் இல்லையா, அது அந்த வைராகியம் மனதில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையை வைத்துக்கொண்டு, இந்த உறுதி நம்பிக்கை சொல்றேன், உறுதியும் நம்பிக்கையும் வைத்துக்கொண்டு அது வந்து செயல் ஆற்ற ஆரம்பித்து விட்டது. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பித்து விட்டால் நமக்கு வந்து அது அந்த செயலை முடிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா ஊர்ஜிதம், அதோடைய சப்போர்ட் எல்லாம் நமக்கு வந்து அடையும். கடவுளுடைய வழியால் நமக்கு அது வந்து சேரும். எது முக்கியம்? உறுதி, மன உறுதி இருக்க வேண்டும். நம்ம செய்யக்கூடிய பயிற்சி வந்து செவ்வன இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து நம்ம செய்யக்கூடிய பாதையிலிருந்து நம்ம வந்து டீவியேட் ஆகக்கூடாது. அப்படி பண்ணும்போது நமக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப்பையும் வந்து கடவுளை கொடுப்பார் நமக்கு. ஸோ இது ஒரு வாழ்க்கையில் நம்ம ஞாபகப்படுத்தி இருக்க வேண்டிய ஒரு ஸ்டோரி. இது என்னன்னா, ஒரு சின்ன குருவிக்கு அது பண்ண முடிஞ்சதுன்னா டெஃபினட்டா வந்து நம்ம ஒரு பக்தன் வந்து கடவுள் மேல் பக்தி வச்சா நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து பார்த்துக்கலாம். இதுல இன்னொரு இது நமக்கு ஞாபகம், வேற ஏதாச்சும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிறவியினால இந்த நம்பிக்கை ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? இந்த குருவி செஞ்ச மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு இந்த உயிர் வாழி இந்த மாதிரி ஒரு செஞ்சது இருக்குது பிரபுஜி. அதே போல மாமல்லபுரத்துல இருக்கிறாருல்ல பிரபுஜி, ஸ்தல சயன பெருமாள். அவர் வந்து ஆரம்பத்துல கடலுக்குள்ளதான் இருந்தாராம் பிரபுஜி. ஸ்தல சயன பெருமாள் வந்து இப்ப சயன பெருமாள்லாம் மேக்சிமம் பாத்தீங்கன்னா அவரு அந்த யாரு இந்த பாம்பின் மீது தானே படுத்திருப்பாரு அவரு, சயனம் கொடுத்திருப்பாரு. ஆனா அந்த ஆதிசேஷன் மீது தானே படுத்திருப்பாரு. ஆனா இந்த ஸ்தல சயன பெருமாள் பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல கடல்ல தான் இருந்தாருங்களாம். அவரை தரிசிக்க ஆழ்வார் வந்து முயற்சி செய்யும் போது முடியலைங்களா, அவரால் கடலுக்குள்ள போனாதான் அந்த பெருமாளை தரிசிக்க முடியும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த ஆழ்வார் என்ன பண்ணாருங்களா, இந்த கடலை நான் வந்து என்னுடைய கைகளாலே தண்ணி ஒரு பக்கத்துல ஒரு குட்டை மாதிரி செஞ்சு கையாலே கொஞ்சம் கையால எவ்வளவு தண்ணி வருமோ அள்ளி போய் இந்த குட்டையில ஊத்தி இந்த கடலை நான் வற்ற செய்து இந்த பெருமாளை தரிசிப்பேன் அப்படின்னு உறுதி எடுத்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அவரு. இத பார்த்த பெருமாள் இந்த பகவான் அந்த பக்தனுடைய மன உறுதிக்கு இறங்கி அப்படியே அவர் அந்த ஆதிசேஷன் படுக்கையிலிருந்து அவரே நடந்து அவரே வந்து தரையில அவரு காட்சி கொடுத்து அவரு வந்து அவரை ஏத்துக்கினாரு. அதனால பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல கடல் மல்லை அப்படின்ற திவ்ய தேசத்துல இருக்கிற பெருமாள் வந்து ஆதிசேஷன் மீது படுக்கை இல்லாம தானா தரையிலே தான் படுத்திருப்பாருங்க அவருக்கு. அதான் ஸ்தல சயன பெருமாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெரி குட். நான் இந்த இது கேட்டதில்லை. வெரி குட். எனக்கு தெரியாது இது. அவரு வேலுக்குடி அவரு கிருஷ்ணன் சுவாமிகள் சொன்னாங்க. வெரி குட், வெரி குட். ஸோ அதே மாதிரிதான் நம்ம வந்து ராமர் வந்து இலங்கைக்கு போகும்போது நான் பார்த்தோம் இல்லையா, அணில் இல்லையா, சின்ன அணில்கள் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிச்சான். ஸோ இந்த முக்கியமானது வந்து மன உறுதி. அவனோட சைஸோ எதுவும் கிடையாது. மன உறுதி, நம்பிக்கை, பாதை வந்து பிறடாமல் இருக்க வேண்டும். யார் மேல் நம்பிக்கை? பகவான் மேல் நம்பிக்கை இருந்தா கண்டிப்பாக நம்ம எந்த மாதிரி செயலையும் ஆற்ற முடியும். இது நமக்கு எல்லாம் பாடம். ஆனால் நமக்கு முக்கவாசி இருக்கிறவங்களுக்கு வந்து கடவுள் மேல அந்த நம்பிக்கை, ஸ்ரத்தா சொல்றோம் இல்லையா, அது குறைவாந்துன்னா அது நமக்கு குறையக்கூடாது. அதுதான் நம்ம பார்க்கணும். ஓகே,
அது ஒரு இம்பார்ட்டன்ட் இது நமக்கு படிப்பினை இந்த ஸ்லோகத்துல இருந்து. ஹரே கிருஷ்ணா. அதுதான் பாருங்க, பொறுமை, நம்பிக்கை, வைராகியம், உறுதி, பாதையில் பிறராமல், புலன்களை மனதால் அடக்க வேண்டும், பௌதிக ஆசைகளை விட்டுவிட வேண்டும். அதுதான் இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, கருட பகவான் வந்து இந்த கடல்கிட்ட வந்து சொல்லிடுறது, இந்த முட்டையை திருப்பி கூட இல்லாட்டி வந்து நான் வந்து ஃபுல்லும் இது பண்ணிடுவேன்ட்டு. அதுதான் அது. 25 பார்க்கலாம். யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க யாராச்சும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. शनै शनैरुपरमेत् बुद्ध्या त्रिदिक्गृहीतया आत्मसंस्थं मनः कृत्वा न किञ्चिदपि चिन्तयेत्. வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேறெதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வலுவான நம்பிக்கையை பத்தி பார்த்தோம் போன ஸ்லோகத்துல இல்லையா. வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக, ஏன்னா புத்தியின் மூலம் ஏன் சொல்றாங்க, நம்பிக்கை மனது நம்ம யாரு கட்டுப்படுத்தும், புத்தி இல்லையா, மனது ரெஃபர் பண்ணும் புத்தியில. ஸோ புத்தியும் வந்து புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். புத்தியும் மனதும் வந்து ஒருங்கிணைத்து நம்ம கட்டுப்படுத்தி வந்து சமாதி நிலையில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஸோ மனது வந்து வேற எதையுமே சிந்திக்க கூடாது, தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்படும். தன்னில் அப்படின்னா நம்மளுடைய செல்ஃப், ஆத்மா வந்து பரமாத்மாவில், அந்த உணர்தல் இருந்து பரமாத்மாவை நினைத்து கொண்டு அந்த வலுவான நம்பிக்கையுடன் நம்ம புத்தியும் வந்து அந்த நம்பிக்கையை வந்து உறுதிப்படுத்தி புத்தியினால் படிப்படியாக சமாதி நிலையில் அடைய வேண்டும். ஏன்னா எல்லாரும் எடுத்த உடனே சமாதி நிலை பண்ணணும், படிப்படியாக தான் போக முடியும். ஸோ அந்த உன்னத நிலை தான், அந்த இடத்துல எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றி இருக்கிறார்கள். அந்த நிலையை எப்படி அடையணும், படிப்படியாக நம்ம வந்து அடைவோம். புலன்கள், அப்புறம் வந்து மனது, அப்புறம் புத்தி எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்தி இருக்கிற நிலை, பௌதிக ஆசை இன்னும் இல்லாமல் வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம். அது எப்படின்னா, நம்ம மனதுல கிருஷ்ணரை தவிர வேற எந்த விதமான பிளஷர் சொல்ல ஆனந்தத்தை நம்ம எண்ணக்கூடாது. கிருஷ்ணருடைய சாமீபியத்தில் நாம் ஆசையை நம்ம வந்து ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்பதனை வந்து மனதில் உறுதியாக நினைத்து கொண்டிருக்க வேண்டும். ஸோ கிருஷ்ணரில் நம்ம ஆனந்தம் அடையும் பொழுது நம்ம வந்து வேற எதையும் நினைக்க மாட்டோம். ஸோ இந்த நிலையை நம்ம என்ன சொல்றோம், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சொல்றோம் இல்லையா. அதுதான் இந்த நிலை. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வேற எதுவும் கிடையாது. கிருஷ்ணரில் ஒருங்கிணைத்து அவரையே நினைத்து அவருக்காக எல்லா செயல்களையும் செய்ய வேண்டிய நிலை, அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அதுதான் வந்து சமாதி நிலையிலும் வந்து நடைபெறும். சமாதி நிலையில் தான் நடைபெறுகிறது. ஓகே, இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிக்கலாம். ஸோ அதுதான் நம்பிக்கை கூடிய புத்தி, அப்புறம் என்ன, நிலை நிறுத்தப்பட்ட மனம், வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும், படிப்படியாக முன்னேற வேண்டும். இதுதான் வந்து 4 பாயிண்ட்ஸ். ஹரே கிருஷ்ணா. 26 படிங்க. கவிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. பிரபுஜி மறுபடியும் படிங்க. மது மாதாஜி நீங்க படிக்கல, நீங்க படிக்கிறீங்கனாலும் படிக்கலாம். படிக்கவா? கவிதா மாதாஜியும் அவங்க புதுசா வந்திருக்காங்கல்ல பிரபுஜி, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க, அவங்க படிக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க படிங்க பிரபுஜி. ஓகேங்களா? கவிதா மாதாஜி இல்ல விஜயா மாதாஜி யாராவது இப்ப படிங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜின்னு படிக்கிறேன். யதோ யதோ நிச்சலதி மனஸ் சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம்யை தத் ஆத்மன்யேவ வசம் நயேத். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் தான் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. மனதை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதை பத்தி எல்லா ஸ்லோகத்திலையும் மெயினா இந்த மனதை கட்டுப்படுத்த வேண்டும், புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு. மனமானது வந்து எப்படி என்ன நிலையில் நம்ம நிலைநிறுத்த வேண்டும்? சஞ்சலமான நிலையற்ற நிலை. அப்படின்னா சஞ்சலம் இல்லாத நிலை. மனது சஞ்சலப்பட்டால் கட்டுக்கு வெளியில் சென்று விடுவது. அதனால கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்றால் மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இருக்கக்கூடாது. மனது தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் கட்டுப்பாட்டுகள் கொண்டு வர வேண்டும். சிம்பிளா நமக்கே தெரியும். சாண்டிங் பண்ணும்போது அப்படி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனசு வந்து திடீர்னு வந்து இன்னைக்கு காலையில் எனக்கு இந்த மீட்டிங் இருக்கு, இல்லை நான் அங்கே போகணும், இது எங்கே வச்சேன் அப்படின்னு தோணும். அப்போ திருப்பி ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம போகணும். ஸோ மனது வந்து அப்படியே ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஓட விடக்கூடாது. நம்ம வந்து இப்போ மகாமந்திரம் சான் பண்றோம்னா நேராக கிருஷ்ணர் தான் நினைக்கிறது, எதுவும் மனசுல வரக்கூடாது. அந்த மந்திரத்தை தான் சான் பண்ணும், மந்திரத்தை தான் சான் பண்ணதை கேட்கணும் நம்ம. ஸோ அந்த மாதிரி வந்து மனதை வந்து கட்டுப்படுத்தும். மனது நம்மளை கட்டுப்பாட்டை விட்டு வெளியே போகும்போது திருப்பி இழுத்துட்டு வரணும் உள்ள. ஸோ அந்த மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஸோ மனது வந்து வெளியேற பார்த்தால் உடனே அதை கட்டுப்படுத்தி உள்ள கொண்டு வர பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் நம்ம எப்பவும் இந்த யோகத்தில் இருக்கும்போது நம்ம செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம மனதோடைய இது நம்ம நேச்சர் சொல்றோம் இல்லையா, அதோடைய தன்மை என்ன? கிளிக்கரிங். அது எப்பவும் சஞ்சலமா அது ஒரு இதுல நினைக்கும், திடீர்னு இன்னொன்று நினைக்கும், திடீர்னு அப்படி நினைக்கும், இப்படி நினைக்கும். ஸ்டெடியா இருக்கிறதே இருக்காது மனது. அந்த மனதை வந்து ஸ்டெடி மைண்ட் ஆக்கணும் நம்ம. அது எப்படி ஆக்க முடியும்? ஈஸியஸ்ட் வே வந்து இறைவனில் மனதினை லயிக்க வேண்டும். ஸோ இறைவனில் மனதினை நம்ம வந்து டைரக்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து வேற எதுவுமே அது நினைக்காது. ஸோ அந்த சஞ்சலத்தை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அது யாரால முடியும்? தன்னுணர்வு பெற்றவர்களுக்கு. தன்னுணர்வு நிலையை நாம் எழுதும் போது நம்ம மனதினை முழுமையாக நம்ம வந்து கட்டுக்குள் கொண்டு வரலாம். ஸோ அது படிப்படியாக போன சிலகத்தில் பார்த்த மாதிரி படிப்படியாக தான் நம்ம அந்த நிலையை அடைவோம். அந்த படிப்படி அப்படின்னு சொல்லும்போது என்ன, ஒவ்வொரு படியிலும் வந்து அந்த போனால் இழுத்து பிடிச்சு கொண்டு வரணும். அப்படியே நம்ம டெய்லி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மனது அந்த கட்டுக்குள் வந்து விடும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். அதனால்தான் நான் அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், மனதினை கட்டுப்படுத்தக்கூடியவர்களை நம்ம என்னன்னு அழைக்கிறோம்? கோஸ்வாமி. கோஸ்வாமி. வெரி குட் பிரபு. கோஸ்வாமி. கோ அப்படின்னா மனம், சுவாமினா மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ் அப்படின்ட்டு கோஸ்வாமி. மனதை வந்து கட்டுப்படுத்தாதவர்களை நம்ம என்னன்னு அழைக்கிறோம்? கோ தாசா. தாசானா யாரு? தாசானா வந்து அடிமை இல்லையா? கோ அப்படின்னா மனதுக்கு அடிமையாகிவிடுது. ஸோ நம்ம கோ தாசாவா இருக்கக்கூடாது, கோ சாமியா இருக்கணும். நம்ம we have to be master of the senses. நம்ம வந்து slave of the senses வரக்கூடாது. தாசா அப்படின்னா slave. We should not be slave of the senses, we should be the master of our senses. ஸோ மனதினை வந்து அந்த சஞ்சலத்தை வந்து வராம மனது சஞ்சலப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதற்கு வழி என்ன? கிருஷ்ணரில் நாம் ஈடுபட வேண்டும். மனதினை கிருஷ்ணரில் ஈடுபடுத்த வேண்டும். செயல்களை கிருஷ்ணருக்காக செய்ய வேண்டும். சொன்னோம் இல்லை, முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்லி எப்போ நம்ம நிலை எப்படி இருக்கணும்? we have to always remember Krishna, never forget Krishna. அந்த நிலையில் நம்ம எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஓகே, அதுதான் நம்ம இந்த 26 சாராம்சம்.
இங்க பாத்தீங்க இல்லையா, நிஷ்சலஜி, கிளர்ச்சி அடைகிறது, மனம் வந்து கிளர்ச்சி அடைகிறது, அங்கங்க போய் கிளர்ச்சி அடைகிறது. சஞ்சலம் இல்லையா, அஸ்திரம், ஸ்திரமன்றி, ஸ்திரமாக இருக்காது. ஆனா என்ன பண்ணணும், நம்ம கிளர்ச்சி இல்லாமல், சஞ்சலப்படாமல், ஸ்திரதையோடு நம்ம மனதினை கட்டுப்படுத்த வேண்டும். அப்பதான் நம்ம ஒரு கோசாமி ஆகும். இல்லாட்டி நம்ம என்ன ஆகும், கோதாச ஆயிடும். அப்படி பண்ணும்போது என்ன, நமக்கு வந்து சங்கடங்கள் தான். அதை பத்தி நினைப்போம், இதை பத்தி நினைப்போம், இதை பத்தி நினைப்போம். நம்ம வந்து ஒரு காலும் சமாதி நிலைக்கு செல்ல முடியாது, கிருஷ்ணரை சென்றடைய முடியாது அப்படின்ட்டு நம்ம இதனால் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது வெற்றிக்கான சூத்திரம் என்ன, மறுபடியும் கட்டுப்பாட்டு, மனதையோடையே நம்மளை விட்டு போகும்போது மீண்டும் கட்டுப்பாட்டுக்குள் அதனை கொண்டு வர வேண்டும். அதான் நம்ம இப்போ பார்த்தோம். ஓகே, இன்னொரு ஸ்லோகம் பார்க்க டைம் உண்டா? ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா, படிங்க பிரபு. பிரசாந்த மனசம் ஹேனம் யோகினாம் சுக உத்தமம் உபை திசாந்தரசமம் பிரம்மபூதம் அகல்மஷம். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரமனின் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ பிரபு. என்ன சொல்றாரு, என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். யார் மீது? கிருஷ்ணர் மீது தான் சொல்றார். மனதினை என் மீது வந்து சரண்டர், தட் இஸ் கிருஷ்ணர் சொல், என்னை வந்து சரண்டர், என்னுள் சரண்டர் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு, சரணடைய வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ கிருஷ்ணரில் அவருடைய மனதினை எந்த ஒரு யோகி வந்து அதில் நிறுத்துகின்றானோ அவன் நிச்சயமாக உத்தம சுகம், சொல்ற பரமானந்தம் சொல்றோம் இல்லையா, இன்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். நமக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்துல பார்த்தோம். அது அந்த நிலையில் வந்து அவன் வேற எதுவுமே நினைக்க மாட்டான். கிருஷ்ணரை மட்டும் நினைக்கும் போது அந்த ஆனந்தம் வந்து எல்லையற்றது அப்படின்னு தெரியும். ஸோ இந்த நிலைக்கு வரணும்னா என்ன, ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனில் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களிலிருந்து விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். எப்படி ரஜோகுணத்தை கடந்த அவன் அப்படின்னு சொல்ல முடியும்? தட் இஸ், நம்ம வந்து ரஜோகுணத்திலிருந்தோ தமோ குணத்திலிருந்தோ நம்ம கிருஷ்ணரை அடைய முடியாது. ஏன்னா ரஜோகுணத்தில் இருக்கிறவனுடைய மனது எப்படிப்பட்ட மனது சொல்ல முடியுமா யாருக்காச்சும்? ரஜோகுணம் அப்படின்னா அதோடைய அளவுகோல் என்ன? ஒருவர் ஒரு ரஜோகுணத்தில் இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும்னா அவருடைய எப்படிப்பட்டவராக இருப்பார்? அவர் எனக்கு மீண்டும் வேண்டும் வேண்டும் சொல்லிட்டு புலனின்ப பொருட்களை அதிக ஆசை வச்சு, எனக்கு இன்னும் பத்தாது இன்னும் வேண்டும் வேண்டும் சொல்லிட்டு அவர் மேலும் மேலும் அந்த பொருள்களை ஈட்டுவது, பொருள்களை சம்பாதிப்பது, அந்த புல நுகர்ச்சிக்கான செயல்களில் மட்டுமே அவர்கள் ஈடுபடுவார்கள். வெரி குட். ஸோ அவருடைய போதுன்ற மாதிரி ஒரு அதாவது திருப்தி அடைய மாட்டாங்க, அவங்க இருக்கிறத திருப்தி அடைய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. அவர்கள் மனது வந்து பாத்தீங்கன்னா கடவுளில் ஒன்று இருக்காது. அவர்கள் தனக்கு இன்னும் வேணும், அவர்களுக்கு அகந்தை இருக்கும், அவர்களுக்கு வந்து இன்னும் அடையணும் அப்படின்ட்டு மனது இருக்கும் பொழுது அவர்கள் பலநோக்கு செயல்கள் தான் செய்வார்கள். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வந்து அவர்களுக்கு சமாதி நிலையில் அடைய முடியாது. அப்பதான் ரஜோகுணத்தில் இருக்கிறவர்கள் அப்படின்னா. ஸோ நம்ம வந்து ஒரு சமாதி நிலை அடையணும் அப்படி என்றால் ரஜோகுணத்தை கடக்க வேண்டும். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனில் உள்ள தன குண ஒற்றுமையை உணர்வுகிறான். ஸோ எப்படி நம்ம இந்த 3 நிலை இருக்கு இல்லையா, கடவுளை நம்ம வந்து பகவானின் இந்த நிலையை நம்ம வந்து உணரும் பொழுது அந்த சுத்த சத்துவ நிலையை நம்ம அடையணும் அப்படின்னா எப்படி கடவுளை வந்து அவன் வந்து பூர்ணமாக அடைய உணர்கிறான். அந்த நிலையில் தான் வந்து நான் சுத்த சத்துவ நிலையில் வரும்பொழுது பிரம்மனை உணர்கிறான். ஸோ அந்த இடத்துல வந்து குண ஒற்றுமை இருக்கும். குண ஒற்றுமைன்னு என்ன? தட் இஸ்
நம்ம வந்து கடவுளை அடையும் பொழுது அந்த இடத்துல வந்து எந்த விதமான குணம் இந்த முக்குணங்கள் வந்து நம்மளை வந்து பாதிக்கப்படாத நிலையில் வரும். கடவுள் மட்டும்தான். அப்போ வந்து மற்ற முக்குணங்களும் வந்து நமக்கு எந்த பாதிப்பையும் தராது. சுத்த சத்துவம், அதாவது சத்துவத்தையும் கடந்து சுத்த சத்துவ நிலையை நம்ம அடைகிறோம். ஸோ அந்த குண ஒற்றுமை என்னன்னா, கடவுளை அடைய நிலையை பார்த்தோம்னா வந்து குண ஒற்றுமை வந்து சுத்த சத்துவ நிலை. இப்போ நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு சொல்றோம் இல்லையா, அந்த ஆன்மீக உலகத்துக்கு செல்லணும்னாவே நம்ம இந்த இதில் குணத்தினுடைய இந்த கேரக்டரிஸ்டிக் எல்லாம் இங்கே விட்டுட்டு தான் போக முடியும். இந்த தட் இஸ் மெட்டீரியல் வேர்ல்டு தான் அந்த குணம். மெட்டீரியல் வேர்ல்டை தாண்டி நம்ம வந்து கடவுள் ராஜ்யத்துக்கு செல்லும் பொழுது இந்த குணம் எது நம்மளை வந்து பாதிக்காது. ஸோ இந்த குணம் வந்து நம்மளை பாதிக்காத நிலை நமக்கு வரணும். நம்ம இங்கே பௌதிக உலகத்தில் இருக்கிறோம், அந்த குணம் நம்மளை பாதிக்காத நிலை வரணும் அப்படின்னா எப்போ கடவுளை ஒன்று இருக்கிற நிலை, அப்போ என்ன நம்ம சுத்த சத்துவ நிலையில் வந்துகிறோம். இறைவனும் அந்த நிலை தான் இல்லையா? ஸோ நம்ம வந்து இந்த சத்துவ குண நிலையில் சுத்த சத்துவ நிலையில் நாம் அடைய வேண்டும். அப்படி அதை உணர்ந்து தன்னுணர்வு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நிலையில் வருவோம். பரமாத்மாவை முழுவதும் உணரும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம அந்த நிலையை அடைவோம். அந்த மாதிரி நிலையை நாம் உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்கள் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான். யார் ஒருவன் இறைவனை முழுமையாக வந்து அடைகிறானோ அவன் வந்து அவனுடைய முந்தைய விளைவுகள், தட் இஸ் அவனுடைய இந்த கட்டுண்ட வாழ்க்கையினால, இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையினால அவன் என்னெல்லாம் வந்து அவன் வந்து அந்த செயலினால் பாதிக்கப்படுகிறானோ அது இந்த விளைவுகள் எல்லாம் விடுபடுகிறான் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தில் வந்து கிருஷ்ணன் சொல்றாரு. என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகிறான், சச்சிதானந்தம் அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் ரஜோகுணத்தை கடந்து சத்துவகுணத்தை கடந்து அவன் சுத்த சத்துவ நிலை அடைகிறான். பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் அந்த உயர்ந்த நிலையை சுத்த சத்துவ நிலையத்தை அடைவதன் மூலம் தனது முந்தைய செயல்கள் விளைவுகளிலிருந்து விடுபடுகிறான் அப்படின்ட்டு நம்ம செய்யறோம். ஸோ அது நம்ம அந்த சமாதி நிலையை அடையணும்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து நம்ம படிக்க போறோம். நம்ம பகவத்கீதை 18.54ல மத் பக்திம் லபத்தே பராம் அப்படின்ட்டு நம்ம படிக்க போறோம். அப்படின்னு ஒருவர் வந்து இந்த ஒன் கெனாட் ரிமைன் இன் த குவாலிட்டி ஆஃப் பிரம்மன், யாராலும் பிரம்மனுடைய அந்த குணத்தில் இருக்க முடியாது. எப்படி எது வரைக்கும் ஆனால் எப்பொழுது அடையலாம்? அவன் வந்து மனதானது கிருஷ்ணரின் திருவடிகளில் ஒன்றி இருக்கிற நிலை ஏற்பட்டால் பொழுது அடையலாம், அது வரைக்கும் முடியாது அப்படின்ட்டு நம்ம இந்த பர்பட்ல பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகாக எடுத்து வைக்கிறார். ஓகே, ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணலாம். நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சமாதி நிலையை பற்றி பார்த்தோம். அந்த நிலையில் இருக்கிற பக்தி, அந்த நிலையில் வந்து ஒரு யோகியினுடைய நிலை என்ன, அதை எப்படி அடைய வேண்டும், அது வந்து அந்த யோக நிலையிலிருந்து அந்த தன்மை என்ன, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அப்புறம் அந்த கிளி, அப்புறம் துருவருடைய இந்த வரலாறு, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஓகே, எனி கொஸ்டின்ஸ்? பிரபுஜி கார்த்திக் பிரபுஜி வந்திருக்காங்க, அவங்க ஒரு டவுட் கேட்டிருக்காங்க பிரபுஜி. ஹலோ. பிரபுஜி. பிரபுஜி. ஹலோ. பிரபுஜி கேக்குதுங்களா? ஹலோ. ஹலோ, சொல்லுங்க பிரபு. பிரபுஜி, இந்த 13 நம்பர் வந்து மெசேஜ்ல அந்த இது பார்த்தேன் பிரபுஜி. அந்த இது as soon as we become strong naturally there will be more enemy, that is natural அப்படின்னு சொல்லிட்டு இந்த 13 அந்த இதுல எதுவும் கனெக்டிவிட்டி எதுவும் இருக்குங்களா? 13th ஸ்லோகமா?
இல்ல 13 அந்த நம்பர் இப்ப 13 ஆகஸ்ட் அதே மாதிரி இப்ப இன்னைக்கு இதுல பார்த்தேன் ரீல்ஸ்ல. அதுல அந்த 13th வந்து இன்னைக்கு திரௌபதியா அவங்களுக்கு பர்த்டேங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. ஏதோ ஒரு கனெக்டிவிட்டியா தெரிஞ்சுச்சு. அதான் சரி இந்த 13க்கும் ஏதாவது ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்கு எதுவும் 13க்கும் திரௌபதி எனக்கு சரியா விளங்கல பிரபு. என்ன ஒரு ஸ்க்ரோல் பண்ணி வந்துச்சு வீடியோ. அதுல 13th வந்து இன்னைக்கு பர்த்டேன்னு, அதாவது 13th ஆகஸ்ட் வந்து திரௌபதிக்கு வந்து பர்த்டேங்கிற மாதிரி அது செலிப்ரேஷன்ஸ்ங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு வந்துருந்துச்சு. அதையும் சரி பார்த்தேன். அப்புறம் நம்ம சரி இதுல மெசேஜ்லயும் இந்த 13ங்கிறது பார்த்தேன். ஆ அதுக்கப்புறம் யூடியூப்லயும் நிறைய இதுல வந்து அந்த கிருஷ்ணாவுடைய 108 நேம்ஸ்ல வந்து அந்த நிறைய இதுல வந்து 13ங்கிற நேம்ஸ் வந்து கொஞ்சம் இது பண்ணி 13 வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி நிறைய இது வீடியோஸ் இருந்துச்சு. அதான் அந்த 13ங்கிற நம்பருக்கும் கிருஷ்ணாவுக்கும் எதுவும் கனெக்டிவிட்டிஸ் எதுவும் இருக்கா, இல்ல எதுவும் கொஞ்சம் வித்தியாசமான ஏதோ ஒரு இது இருக்கிற மாதிரி டவுட்டா இருக்கணும். ஒரு மிஸ்டீரியஸா இருக்கிற மாதிரி இந்த 13ங்கிற நம்பர் ஏதோ ஒரு மிஸ்டீரியஸா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸ்பெசிபிகேஷன் அந்த மாதிரி நான் எதுவும் கேட்டதில்லை. அந்த மாதிரி நான் எதுவும் கேட்டதில்லை பிரபு. 13க்கு அந்த நம்பருடைய சிக்னிஃபிகன்ஸ் அந்த மாதிரி நான் எதுவும் கேள்விப்பட்டதில்லை. செக் பண்றேன் பிரபு. நான் கேள்விப்பட்டதில்லை 13க்கு என்ன வேற என்ன சிக்னிஃபிகன்ஸ் கேள்விப்பட்டதில்லை. நான் செக் பண்றேன். ஆக்சுவலா நான் என்னோட டேட் ஆஃப் பர்த் 13. ஓகே. அதே மாதிரி நட்சத்திரம் வந்து ரோஹிணி நட்சத்திரம். அது ஒரு மாதிரி கனெக்டிவிட்டிஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த ஓவர் திங்கிங் ப்ராப்ளமும் நமக்கு அதிகமாவே இருக்கு. ஓகே ஓகே. ஒண்ணு மட்டும் நிச்சயம் பிரபு, தட் இஸ் நம்ம வந்து நம்பரா இருக்கட்டும் இல்ல பிளானட்டரி பொசிஷன்ஸா இருக்கட்டும், எது இருந்தாலும் நம்ம வந்து கிருஷ்ணர் மேல ஃபுல் பக்தி, நம்ம இன்னைக்கு பார்த்த மாதிரி ஃபுல் பக்தி ஃபுல் உறுதியோட இருந்தோம்னா வந்து அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸா இருக்கட்டும் வேற வந்து நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தா கூட எல்லாம் வந்து நீங்கி விடும். அது எல்லாம் வந்து ரியல் லைன் ஆடும். அதற்கு வந்து மெயின் இது என்னன்னா we have to have faith in கிருஷ்ணா. அதனாலதான் இப்ப இன்னைக்கு நம்ம பார்த்தோம், கடைசி இதுலயே பார்த்தோம் இல்லையா, தட் இஸ் வந்து இந்த ஸ்லோகம் என்ன நம்ம பார்த்தோம். ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் இன்னைக்கு லாஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்லிச்சு? That is, I will tell you the exact words and சொல்றேன். என் மீது மனதை நிறுத்திய யோகி, என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். எக்ஸாக்ட்லி. என் மீது உத்தம, தட் இஸ் மனதை நிறுத்திய யோகி. ஆமா, கிருஷ்ணா கான்சியஸ்ல கிருஷ்ணன். ஆமா. 8 வந்து கிருஷ்ணாவுடைய நம்பர் தானா? 8 நம்பர் 8. சரி, இப்போ பிரபு அதான் வந்துட்டு நம்ம வந்து அந்த நியூமராலஜி வந்து பாதிக்கவே பாதிக்காது. நம்ம இதுக்கு நியூமராலஜிக்கும் நம்ம இந்த இதுக்கும் வந்து எந்த வித பாதிப்பும் இருக்காது. நியூமராலஜி பார்க்கும்போது அது வந்து இவங்க சொல்லுங்க பிரபு. கிருஷ்ணருக்கு வந்து பிடிச்ச கலர்ஸ் வந்து ப்ளூ கலரு. அதே மாதிரி இது ராதையை டினோட் பண்றது ப்ளூ, கிருஷ்ணரை டினோட் பண்றது எல்லோ கலரு, அப்புறம் சந்திரனை டினோட் பண்றது ஒயிட் கலரு. ஸோ அதே மாதிரி நம்பர்ஸ்ல வந்து 7, ஏழுமலையான் அந்த மாதிரி கனெக்டிவிட்டி. இதெல்லாம் வந்து இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபு எந்த கிரந்தத்திலையும் இதை பத்தி வந்து எதுவும் எடுத்துரைத்தது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பல்ராமர், கிருஷ்ணர் வந்து பார்க்கும்போது அவருக்கு சொல்லியிருக்கு தட் இஸ் மஞ்சள் கலர் இது உடுத்திருக்கிறார். அதே மாதிரி பல்ராமுக்கு வந்து ப்ளூ கலர் இது எடுத்திருக்கிறார் அப்படின்னு வர்ணிச்சிருக்காங்க. ஸோ அந்த வர்ணனையை வச்சு நம்ம இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஆனா வந்து எதுலேயும் வந்து இந்த நம்பர் இதெல்லாம் வந்து சொன்னது கிடையாது.
அதெல்லாம் வந்து இப்போ நம்மளுடைய அதே மாதிரி கிரந்தங்கள்லயோ அதை பத்தி இருக்கு, சொன்னதில்லை. இப்ப காஸ்மிக்ல வந்து காஸ்மிக்கோட கனெக்ட் ஆகுறத பத்தி பகவத்கீதையில நிறைய இடத்துல சொல்லியிருக்குல்ல பிரபுஜி. அதாவது காஸ்மிக் யூனிவர்ஸை பத்தி, பிரபஞ்சத்தை பத்தி சொல்லியிருக்கு நிறைய விஷயங்கள். பாகவதத்துல சொல்லியிருக்கு. பாகவதத்துலாம் டீட்டெயிலா வந்து இந்த கிரியேஷன் ஆஃப் த யூனிவர்ஸ் இதெல்லாம் வந்து பாகவதத்தில் சொல்லியிருக்கு. அதான் பிரபுஜி, இப்ப எனக்கு என்னன்னா கனெக்ட் ஆன மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்கு. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்ஸா இருக்கு. இப்போ என்ன நம்ம செய்யணும்னா பிரபுஜி, இப்போ நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா, பிகாஸ் நானும் என்னையே உற்பத்தி சொல்றேன், யூர் ஆல் நியோஃபைட்ஸ். இப்போதான் நம்ம பக்தியிலே கால் எடுத்து வச்சிருக்கோம். நமக்கு இன்னும் வந்து இந்த நம்மளுடைய இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் நம்ம குருக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். நமக்கு இப்போதான் நம்ம சாதன பக்தி தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அதுலேயே எந்த நிலையில இருக்கோம்னு நம்ம சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க இருக்கிற நிலை தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து மனதை ஓப்பனாக வச்சிருக்கணும். மெயின் திங் அவர் கடவுள் மேலே, கிருஷ்ண மேலே நம்ம வந்து முழு நம்பிக்கை வச்சிருந்து அவங்க என்ன சொல்லி உறுதியாக நம்ம அப்படியே செய்யணும். அப்படி நம்ம ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம 6வது சாப்டர் தான் வந்திருக்கோம். நம்ம வந்து 18வது சாப்டர் முடியறதுக்குள்ள நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பக்குவம் வரும், சின்னது. அதுவும் அட்லீஸ்ட் சொல்லுவாங்க பகவத்கீதை 3 தடவை படிச்சாதான் கொஞ்சம் புரியும் அப்படின்ட்டு. இப்ப அதே மாதிரி ராமானுஜர் வந்து மேக்ஸ்ல வந்து இதா இருந்தாரு. இப்போ நம்பர்ஸை வச்சுதான் இப்ப எல்லாமே ஓரளவுக்கு, அதாவது மோஸ்ட்லி வந்து நம்ம கம்ப்யூட்டரு எல்லா விஷயமுமே வந்து ஃபங்க்ஷன் ஆகுறது எல்லாமே வந்து நம்ம டைப் பண்றது இங்கிலீஷ்லயோ மற்ற லாங்குவேஜ்ல டைப் பண்ணாலும் உள்ள கால்குலேட் ஆகுறது மேக்ஸ்ல தான் கனெக்ட் ஆகுது. ஸோ நம்பர்ஸை வச்சுதான் எல்லாமே ஓரளவுக்கு இதாகிற மாதிரி இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ இந்த 7, 8, 6 மற்றதுலையும் அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து இது பண்றாங்க. இப்ப கிளாரிட்டி கிடைக்காம ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகுது. நீங்க அதை யோசிக்க என்ன காரணம் அப்படின்னா, நீங்க வந்து அஸ்ட்ராலஜி இல்ல வந்து அந்த மாதிரி படிக்கும்போது அதுல நம்பர்ஸ், பிளானட்ஸ் சிச்சுவேஷன் அதெல்லாம் தேவைப்படும். நம்ம பகவத்கீதை பாகவதம் படிக்கும்போது அது தேவையே கிடையாது. நீங்க வந்து அதை வந்து இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்கில் இல்லை வந்து ஒரு இதாக படிக்கிறீங்க, அதை புரிஞ்சு அதை வந்து அந்த அந்த ஃபீல்டு எடுக்கிறீங்கன்னா நீங்க அதெல்லாம் படிக்கணும். அது வந்து தனி ஓஷன். அது தனியா அதுக்கேற்ற குரு கிட்ட நீங்க எடுத்துக்கணும். அது எனக்கு தெரியாது. அது ஐம் நாட் வெல் பர்ஸ்ட் வித் தட். ஆனா இப்போ பாகவதம், பகவத்கீதை, அதே மாதிரி சைத்தன்ய சரிதாமிர்தம், பக்தி ரசாமிர்த சிந்து, விஸ்வோபனிஷத்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல எல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிற கணக்குகள்ல இல்லை. இதுல கிடையாது. அதெல்லாம் ஜோதிஷம், அதுல எல்லாம் அது வரும். ஸோ நீங்க வந்து அந்த காஸ்மிக் இதை பத்தி படிக்கணும்னா நீங்க அதை படிச்சுட்டு அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்கறது பெட்டர். ஆனால் வந்து இப்போ நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, கடவுள் முன்னாடி, கடவுள் சந்நிதியில், கடவுளினுடைய அந்த கடவுள் தொண்டில், டிவோஷனல் சர்வீஸ்ல இதெல்லாம் பிகம்ஸ் irrelevant. ஏன்னா கடவுள் தொண்டு நம்ம செய்யும் போது மற்ற கிரகங்களுக்கு எல்லாமே வந்து அலைன் ஆகிறதுக்கு வந்து இருக்கிற அந்த என்ன சொல்றது, ஆட்டோமேட்டிக்கா டிவோஷனல் சர்வீஸ் செல்லும்போது பாக்கி எல்லாம் பிகம்ஸ் irrelevant அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால அதை பத்தி நம்ம லெட் அஸ் நாட் ஈவன் வரி மச் அபவுட் இட். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா டிவோஷனல் சர்வீஸ் நம்ம எப்படி பண்ணலாம், ஒழுங்கா எவ்வளோ நல்லா நம்ம பியூரா பண்ணலாம். கடவுள் மேல நம்பிக்கை, இப்போ நம்ம வந்து கிருஷ்ண மேல நம்பிக்கை இருந்தா நம்ம இந்த தாட்ஸ் எல்லாம் நமக்கு அவ்வளவா பாதிக்காது நம்மள. இல்ல நம்ம இதை பத்தி சொல்லுங்க. இப்ப இந்த ஆக்சுவலா என்னன்னா, அந்த படத்துல வரக்கூடிய நிறைய இது வந்து ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுது. இப்ப இந்த ரீசெண்டா வந்து ஒரு மாவீரன் சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து மேல இருந்து பிரபு, சாரி பிரபு, அந்த படத்துல வர்றதெல்லாம் கமர்ஷியல் திங். சோ அந்த படமும் வந்து நம்மளுடைய இந்த இல்ல அதுல அது வந்து ஐ வில் நாட் கமெண்ட் பிரபு. இல்ல பிரபு, மேல இருந்து வந்து இப்ப நம்ம இல்ல பகவத்கீதையில வந்து அந்த முக்குணங்கள், அதாவது 3 லேடி வந்து மேல இருந்து கயிறை இது பண்ற மாதிரி கீழே 2 பேரை வந்து பிளே பண்ற மாதிரி இருக்கும். அதே கான்செப்ட்ல தான் படத்தை வந்து சிவகார்த்திகேயன் நடிச்ச படத்துல இது பண்ணிருப்பாங்க. பிரபு எனக்கு தெரியாது, நான் வந்து அந்த படம் பார்த்தது இல்லை ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இந்த படத்துல வந்து ஒன்னு சொல்றேன், நான் கேரண்டியா சொல்றேன், படமும் நம்ம இதிகாசமும் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் திங். அது வந்து கமர்ஷியல் திங்க்கு வேண்டி அவங்க எடுக்கிறாங்க.
நம்மளது வந்து டிஃப்ரெண்ட் திங். ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பிரபு, நீங்க வேற மனசை வந்து வேற எதுலையுமே விடாதீங்க. நீங்க வந்து பகவத்கீதை படிக்கிறோம்னா நீங்க அதுல ஃபர்ஸ்ட் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. முதல்ல இந்த 18 அத்தியாயம் முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து யூ ஸ்டார்ட் திங்கிங். அதுக்கப்புறம் இந்த 18 அத்தியாயம் முடிஞ்ச உடனே நீங்க வந்து யூ ஷுட் ஆஸ்க் கொஸ்டின்ஸ். என்ன காரணம்னா அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மூவிஸ் இல்லை நம்ம வேற நம்பர்ஸ் எல்லாம் பார்த்து இதெல்லாம் நம்ம வந்து இப்போ சொல்றோம் பௌதிக, யூ ஜஸ்ட் ஃபர்கெட் அபவுட் ஆல் தீஸ் திங்ஸ். அப்படிதான் மனசு என்னதான் ஸ்பெகுலேட்டர் சொல்றாங்க இல்லையா, ஸ்பெகுலேட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கன்ஃபியூஷன் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு நீங்க அந்த ஃபீல்டுல வந்து நம்ம எக்ஸ்பர்ட் ஆகலைன்னா. அதனால தான் சொல்றேன், உங்க நம்பர்ஸை வச்சு பார்க்கணுமா, நீங்க அப்போ ஜோதிஷம் அந்த மாதிரி அஸ்ட்ராலஜி அந்த மாதிரி இருக்கு நீங்க பார்க்கணும். அது இதுக்கு நம்ம அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, இதுக்கும் இது பண்ணக்கூடாது. இது நம்ம என்ன, இட் இஸ் பியூர். நம்ம வந்து எப்படி ஆன்மீகத்தில் முன்னேறணும், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பகவத்கீதை பாகவதம். அதுல என்ன கிளியரா சொல்லியிருக்கு, கடவுள் மேல பக்தி இருக்கும்போது வேற எந்த இதுவும் வந்து இட் வில் நாட் அஃபெக்ட் அப்படின்ட்டு பாக்குறோம் நம்ம. ஓகே, ஸோ நீங்க இதை கான்சென்ட்ரேட் பண்ணீங்க வந்து இந்த 18 இது சாப்டர்ஸ் முடிச்ச உடனே நீங்க என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். ஆனா மனசு ஓப்பனா வச்சுக்கோங்க. நீங்க டோன்ட் கன்ஃபியூஸ் யுவர் செல்ஃப் வித் எனிதிங் எல்ஸ். மனசு ஓப்பனா வச்சு பகவத்கீதை என்ன நமக்கு சொல்லுது அதை நீங்க வந்து உட்கொண்டுட்டு அப்புறம் நீங்க வந்து 18 சாப்டர் முடிஞ்ச உடனே தென் ஃபார்ம் அன் ஒப்பீனியன். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணோம்னா இட் வில் ஆல் பி ஒரு பிட்ஸ் அண்ட் பீசஸ் தோணும். ஓகே, ஓவர் திங்கிங் இருக்கனால ஐக்யூ லெவல் கொஞ்சம் எக்ஸஸா இருக்கனால பிரபுஜி, கார்த்திக் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாரோடையும் கனெக்ட் ஆக முடியல, ஒரு மாதிரி தனிமையாகவே வெறுமையாகவே. பிரபு நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வந்து யூ கால் மீ செப்பரேட்லி பிரபு, ஐ வில் டாக் டு யூ. ஓகே, என் நம்பர் இருக்குல்ல, கால் மீ செப்பரேட்லி, ஐ வில் டாக். ஓகே, எல்லாருக்கும் முன்னாடியும் நீ போடா முதல்ல. ஓகே ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, எனி அதர் டவுட்ஸ் யாருக்காச்சும்? சாரி